உங்க குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும், எப்படா பண்றதுன்னு கன்ஃபியூஷனா இருக்கா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ, ஸ்க்ரால் பண்ணாம பாருங்க. முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா தீம் டெக்கரேஷன். குழந்தைக்கு பிடிச்ச கார்ட்டூன் அப்படி இல்லைன்னா நீங்க ஏதாவது செலக்ட் பண்ணி இந்த ட்ரெஸ் கலருக்கு ஏற்ற தீம், கஸ்டமைஸ் தீம் வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதே மாதிரி கேக்கும் வந்து அதே தீம்ல கேக்கும் பண்ணணும். போட்டோகிராஃபர்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன கேமரா யூஸ் பண்றாங்க, என்ன லென்ஸ் யூஸ் பண்றாங்க, என்ன லைட்ஸ் யூஸ் பண்றாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆல்பம் பாத்தீங்கன்னா என்ன ஷீட்ஸ் யூஸ் பண்றாங்க, என்ன சைஸ் பண்றாங்க, ஸோ எவ்வளவு போட்டோஸ் வரும்ன்றதையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்க பேபியோட ஸ்பெஷல் டே, அதனால அந்த பேபியை எப்படி ஸ்பெஷலா என்ட்ரி பண்ணலாம், ஸோ அதையும் நீங்க பிளான் பண்ணணும். ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் என்ன பிராண்ட் ரைஸ் யூஸ் பண்றாங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா 1 கிலோ அரிசிக்கு எவ்வளவு கறி போடுறாங்க, ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாமே ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் தான் கீதை ஈவென்ட்ஸ்ல பண்ணி தராங்க. அப்படி இல்ல உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் கீதை ஈவென்ட்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் அவங்க கொடுப்பாங்க. தேங்க்யூ.